இந்த வீடியோவில் 5.1 டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ண என்னென்ன காம்பனன்ட்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிகல் இன்புட்டு கோஆக்சியல் இன்புட்லாம் கொடுத்துக்கலாம். ஆப்டிகல் இன்புட் 2 வரும், கோஆக்சியல் இன்புட் 1 வரும். ஸோ இதை பற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட ஒரு பெல்ஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் புது வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேனல் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு வந்து ஒரு எம்எம்சி போர்டு தேவைப்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் எம்எம்சி போர்டு தான், ப்ளூடூத் ஆப்ஷன் மட்டும் இருக்கும். ஸோ மற்றபடி நார்மலாக இருக்கிறதான், வீடியோ போர்டெலாம் கிடையாது. ஓகே, அடுத்து ஃப்ரண்டில் வேறு என்ன தேவைப்படுன்னு பாருங்கள். ஸோ நம்ம இங்கே ஒரு ரிமோட் டிஸ்பிளே ஃபிட் பண்ணுவோம். ஸோ இது வந்து ரிமோட் செட்டு ஃபுல்லாக இருக்குது. இது வந்து அருணா கம்பெனி ரிமோட் போட்டுக்கிட்டு ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம் அதை பற்றி. அடுத்து ஃப்ரண்டில் ஒரு வால்யூம் கண்ட்ரோல் நாப் தேவைப்படும். வால்யூம் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் கிட்டோடய வந்துடும். வால்யூம் கண்ட்ரோல் நாப் மட்டும் தேவைப்படும். ஸோ இதுவுமே நிறைய கலரில் இருக்குது, உங்களுக்கு எது ஃபேவரோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து ஆன் ஆஃப் பண்ணுறது சுவிட்ச் ஒன்று. அடுத்து ஆம்பிளிஃபையரோட பேக் சைடில் என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்பீக்கர் சாக்கெட்டு 4-வே ஸ்பீக்கர் சாக்கெட் பார்த்தீங்கன்னா 4 தேவைப்படுது. அடுத்து ஆர்சி சாக்கெட்டு 6-வே ஆர்சி சாக்கெட்டு 2 தேவைப்படும். அடுத்து 12 வோல்ட் கூலிங் ஃபேன், ஸ்டோன் ப்ரோ கம்பெனி, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனலாக் டிஜிட்டல் இன்புட் கொடுக்க போகிறது, அதாவது ஆப்டிக்கல் கோஆக்சியல் கொடுக்கக்கூடிய இந்த கன்வெர்ட்டர் தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து ஆப்டிக்கல் போர்டும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கன்வெர்ட்டர் போர்டை யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். ரெண்டுமே எந்த ஒரு டிஃபரெண்ட் சேம் தான். ஸோ நம்ம இதெல்லாம் கொடுக்குறதுனா கொஞ்சம் டெக்னிக்கலாக நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோ நம்ம இதெல்லாம் அசம்பிள் பண்ணும்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த கன்வெர்ட்டருமே நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. ஸோ நம்ம ஒன் சைடு டிஜிட்டல் இன்புட் கொடுத்து அந்த அனலாக் அவுட்புட் எடுத்து ஸோ நம்ம ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணுவோம். அடுத்து ஏசி கார்டு, அடுத்து பாட்டம் புஷ் ஒரு 4, அடுத்து டிரான்ஸ்ஃபார்மர், அடுத்து பவர் சப்ளை போர்டு. ஸோ பவர் சப்ளை போர்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை பற்றி வீடியோ வேணாலும் கமெண்ட் சொல்லுங்கள், டீட்டெயிலாக பண்ணலாம். அடுத்து சக்தி கம்பெனியோட மாஸ்பெட் போர்டு, 5 சேனலுக்கான மாஸ்பெட் போர்டு. அடுத்து ஸ்பீக்கர் ப்ரொஜெக்ஷன் போர்டு, 6 சேனலுக்கான போர்டு. அடுத்து நம்ம சப்வூஃபருக்கு மட்டும் 4 பெட்டு போட்ட மாதிரி சக்தி கம்பெனியில் யூஸ் பண்ணுறோம், 3 போர்டு. அடுத்து ரிப்பன் ஒயர். ஓகே, அவ்வளோதான். இதுக்கு தேவையான கமெண்ட்ஸ்லாம் இவ்வளோ தான் தேவைப்படும்.